போயிடு வண்டியடா. மாமே தொக்கா மாடிச்சு ஃபைட் பண்ணி அடிச்சிட்டேன். ஏய் லேடிஸ் ஹேண்ட் பேக் என்ன என்ற போகுது? ஏய் என்னடா? ஏய் ரத்தம் கூட காயாத கத்திடா. மாமே மாமே பேக் ஃபுல்லா வெப்பனே பேக் ஆட்றாச்சா. மாமே அவகிட்ட தான் அடிச்சேன். ஏய் யார் நீ? அண்டர் கவர் போலீஸா? போலீஸ் இல்லைன்னா ராய் ஏஜென்டாக்கா? நீ ராய் ஏஜென்ட்? செக் விடுற. அக்கா அப்ப நீங்க பீரியட் டானாக்கா? நானு கையிலே வெச்சு போடு குடா. ஏய் எதை கேட்டாலும் இல்லங்கற. யாரு நீ? அம்மா அடுப்புல வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு. தக்காளி எங்கடி? ஒரு 5 minutes மா. தோ வந்துட்டேன். நீ வரதுக்குள்ள வெங்காயம் கருகிடும். அடுப்ப சிம்ல வைமா. ஐ அம் ஆன்